ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්ජුනා මහතා. Thank you, Bomasudi, Deputy Speaker. கௌரவ பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் 27(2) அடிப்படையில் கட்சி தலைவரனால் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் அண்ட் மாஸ் மீடியா டாக்டர் நலிந்த ஜேஸ் சத்தமாக கேளுங்களேன், பாயிண்ட் போடுறேன். ගරු මන්ත්‍රී ඔබතුමා පොයින්ට් මොකද්ද? பாராளுமன்றத்திலே உடை அணிதல் தொடர்பாக சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அந்த சம்பிரதாயங்களை மீறும் வகையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் உடை அணிந்து வந்திருக்கின்றார். அது தொடர்பான விவரத்தினை தங்களிடம் கோருகின்றேன். ඒක අවශ්‍යතාව වෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා එතන ඇවිල්ලා තින්නේ මේ කතානායකතුමා මේ ගලවල පෙන්නන්නද මේ බර්ස්ට් එකක් අදගෙන ඉන්නවා, ෆුල් ෂූට් එක අදගෙන ඉන්නවා. ගරු ඔබතුමා මේ ඔබතුමා 27 දෙක ඉදිරිපත් කරන්න. මේ ලෙඩ නම් මේ බෙහෙත් ගන්න පුළුවන් සභාවතුමා හවස ආවොත් මම 27 දෙක දෙන්න. 27 දෙක ඉදිරිපත් කරන්න. சாரி சார், இலங்கையிலே சிறைச்சாலை என்பது நரகத்தில் ஒரு பகுதியாகவே கருதப்படுகின்ற, அதாவது அடிப்படைவாதிகள் இதுவும் மற்ற ஒரு மிகவும் மோசமான கட்டமைப்பாகவே இந்த சிறைச்சாலைகள் கடந்த அரசாங்கத்தினாலும் அதே நேரம் தங்களது அரசாங்கத்தினாலும் நடாத்தி வரப்படுகின்ற இந்த சிறைச்சாலைக்குள் இதுவரை நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளுக்காக 23 நாட்கள் நான் சிறைவாசம் இருந்திருக்கிறேன். அதிலும் மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த ஒருவருக்கு நீதி கேட்பதற்காக மன்னார் வைத்தியசாலைக்கு ஒரு வைத்தியராக சென்றதற்காக 5 நாட்களும், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடந்த ஊழல் தொடர்பாக வைத்திய அதிகாரிகள் சங்கம் எனக்கு எதிராக வைத்தியசாலையில் நடந்த ஊழல் தொடர்பாக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் தொடர்ந்த பொய்யான வழக்குகளால் 14 நாட்களும் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய பாதுகாப்பினை தர மறுத்ததால் என்னை நாங்கள் அரசாங்கம் தந்த கைத்துப்பாக்கியால் தற்பாதுகாத்துக் கொள்ள முயற்சித்த போது 4 நாட்களும் இலங்கையில் இருக்கின்ற வவுனியா, ஜாழ்ப்பாணம் போன்ற சிறைகளிலே இருந்திருக்கிறேன். இந்த சிறைச்சாலைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பார்க்க வேண்டிய நான் இந்த நாட்டிலே இருக்கின்ற நீதித்துறைகளின் ஓட்டைகள் காரணமாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஆனால் நிரூபிக்கப்படாத குற்றவாளியாக இன்று வரை இருக்கிறேன். நேரடியாக என் கண்களால் இந்த சிறைச்சாலைகளை பார்க்க முடிந்தது என்னை பொறுத்தவரைக்கும் நான் செய்த மிகப்பெரிய பாக்கியமாகவே இந்த பாக்கியம். ஆகவே இந்த சிறைச்சாலையில் நடக்கின்ற விடயங்களை கேட்பதற்குரிய சகல தகுதிகளும் எனக்கு இருக்கிறது. இந்த சிறைச்சாலைகளில் அடைக்கப்படுகின்ற குற்றஞ்சாட்டப்பட்ட, குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் ஒரு மனிதர்கள் என்ற வாசகத்தை நான் அந்த சிறைச்சாலைகள் சுவர்களில் எழுதப்பட்டிருப்பதை அடிக்கடி வாசிக்கிறேன். ஆனால் உள்ளே நடப்பதோ வேறு. ஆகையால் பொறுப்புக்குரிய சுகாதார அமைச்சர் என்ற அடிப்படையில் இந்த கேள்விகளுக்குரிய பதில்களை தாங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒன்று, இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற வவுனியா சிறைச்சாலையில் நிரந்தரமாக ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரா? ஆம் எனில் அவருடைய பெயர் என்ன? 2வது கேள்வி, அதேபோல் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் ஒரு வைத்தியர் ஒருவர் கடமையில் இருக்கிறாரா? அவருடைய பெயர் என்ன? 3வது கேள்வி, யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா சிறைகளில் 2024ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு நிரந்தர வைத்தியர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தாரா? ஆமெனில் அவர்களுடைய பெயர் என்ன? 4வது கேள்வி, யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா சிறைச்சாலைகளை இதுவரை தங்களுடைய கபினட் அமைச்சர்கள் யாராவது சென்று பார்த்து இருக்கிறார்களா? ஆமெனில் எப்போது? 5வது கேள்வி, ஒரு சிறைச்சாலை ஒன்றில் இருக்கின்ற வைத்தியர் ஒருவர் கடமை செய்கின்ற நேரம் என்ன? சிறைச்சாலையிலே இருக்க வேண்டிய நேரம் என்ன? 6வது கேள்வி, ஒன்கோல் வைத்தியராக அவரால் வீடுகளில் இருந்து தொலைபேசி மூலம் மருத்துவம் பார்க்க முடியுமா? அதற்குரிய சட்ட வரைகள் இருக்கிறதா? அவை என்ன? ஒரு சிறைச்சாலை ஒன்றில் ஒரு கைதி ஒருவருக்கு ஆஸ்துமா நோயினால் அல்லது ஹார்ட் அட்டாக் நிலையினால் மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டால் அந்த நிலையில் மருத்துவ உதவி வழங்குவதற்கு அந்த சிறைச்சாலையில் இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இருக்கிறார்களா? 8வது கேள்வி, 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதியில் இருந்து அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை நான் சிறைச்சாலைகளில் இருந்த நாட்களில் யாழ்ப்பாண சிறைச்சாலைக்குள்ளேயே மரணித்த கைதிகள் எத்தனை பேர்? கௌரவ சபாநாயகர்களே, 3 கைதிகள் எனக்கு முன்னால் இறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் என்ன? அவர்கள் எவ்வாறு மரணித்தார்கள்? போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா? 9வது கேள்வி, இனிவரும் காலங்களில் சிறைச்சாலை மருத்துவ வசதிகளை மேம்படுத்துவதற்காக தங்களால் ஒரு குழு ஒன்றினை அமைத்து சிறைச்சாலை கைதிகளின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க முடியுமா? கௌரவ சபாநாயகர் அவர்களே, எனக்கு 1 நிமிடம் தாருங்கள், என்னுடைய 8 நிமிடம் இருக்கிறது. இந்த சிறைச்சாலைகளிலே
பனடோல் என்ற மருந்தை தவிர வேறு எந்த மருந்தும் இல்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்ன வருத்தம் சொன்னாலும் பனடோல் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. ஆகவே குறைந்தது சிறைச்சாலைகளில் ஒரு வைத்தியர் காலமாக 8 மணியிலிருந்து 5 மணி மட்டுமாவது இருக்கணும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதே நேரத்தில் பின்னேரத்தில் சபாநாயகர் அவர்களே ஒன் கோல்ல டாக்டர்ஸ் இல்லை. அப்போ அங்கே இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் தான் அந்த பேஷண்ட்டை பார்க்குறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்தால் கூட பொய்யா நடிக்கிற ஆளுக்கு உண்மையான ஹார்ட் அட்டாக்கையும் අඩයාලම් ගාන එලාද අපිට ඔබතුමාගේ ප්‍රශ්න ලබා දී තියෙන එක ඉවරයි ගරු මන්ත්‍රීතුමා. ඉවර කරනවා. ඒ නිසා கௌரவ கதாநாயகத்துமா குறைந்தது ஒரு வைத்தியர் ஒன் கோல்லையாவது இருக்கணும் மட்டும் நான் ஆசைப்படுறேன். நன்றி. ගරු නියෝජ්‍ය අමාත්‍යතුමා. ඔවුන් ගරු කතානායකතුමනි, පළවෙනි ප්‍රශ්නය සඳහා උත්තරය ශ්‍රී ලංකාවේ උතුරු පළාතේ වවුනියාව බන්ධනාගාරය තුළ වෛද්‍යවරයෙකු ඉන්නවා. ඔහුගේ නම වෛද්‍ය බී රූපසිංහ මහතා. ඒ වගේම යාපනය බන්ධනාගාරයේ වෛද්‍යවරයෙකු සිටිනවාද කියලා අහනවා. ඔහුගේ නම වෛද්‍ය ගෝබි ක්‍රිෂ්ණන් මහතා. ඊට පස්සේ තුන්වෙනි ප්‍රශ්නයට උත්තරේ වවුනියාව බී රූපසිංහ මහතා 2024 දෙසැම්බර් සිට මේ දක්වා ඉන්නවා. යාපනය වෛද්‍ය උමා සුනන් මහතා 2024 ජනවාරි සිට 2024 පෙබරවාරි දක්වා, වෛද්‍ය කමල්නාදන් මහතා 2024 පෙබරවාරි සිට 2025 දෙසැම්බර් දක්වා, වෛද්‍ය කේ ගෝබි ක්‍රිෂ්ණන් මහතා 2025 දෙසැම්බර් සිට මේ දක්වා. ඊට පස්සේ යාපනය සහ වවුනියාව බන්ධනාගාර නැරඹීම සඳහා කැබිනට් ඇමතිවරුන් කිසිවෙකු මෙතෙක් ගොස් තිබේද කියලා අහනවා. ඒ සඳහා අපි බන්ධනාගාර දෙපාර්තමේන්තුව විමසීමක් කරලා තියෙනවා. ඒ සඳහා පිළිතුරු මෙතෙක් ලැබී නැහැ. ඒක ලැබුණු වහම ඒ පිළිබඳ පිළිතුරු ලබා දෙන්නම්. බන්ධනාගාරයක සේවය කරන වෛද්‍යවරුන්ගේ රාජකාරී වේලාව කුමක්ද කියන එක සහ බන්ධනාගාරය තුළ රැඳී සිටිය යුතු කාල සීමාව අහනවා. ඇතැම් බන්ධනාගාර රෝහල් තුර වෛද්‍යවරුන් 2-3 අතර සංඛ්‍යාවක් සේවය කරනු ලබනවා. ඒ වගේම සමහර බන්ධනාගාරවල ඊට වඩා වැඩි ප්‍රමාණයක් තියෙනවා ප්‍රධාන බන්ධනාගාරවල. එහිදී සේවා මුර ක්‍රමයට තමයි රාජකාරී සිදු කරන්නේ. නමුත් එක් වෛද්‍යවරයෙක් පමණක් සේවය කරන බන්ධනාගාර තියෙනවා, බන්ධනාගාර රෝහල්. ඒ රෝහල් වල සාමාන්‍ය වේලාව පැය 6ක් වෙනවා. ඒ වගේම අමතර රාජකාරී වේලාවන් ක්‍රියාත්මක වෙනවා. ඒ වගේම ඔන් කෝල් රාජකාරිය පැය 24 පුරාම ක්‍රියාත්මක වෙනවා. ඊට පස්සේ ඇමතුම් මත රාජකාරී කරන ඔන් කෝල් කරන වෛද්‍යවරයෙකු ලෙස නිවසේ සිට දුරකථන මගින් වෛද්‍ය ප්‍රතිකාර ලබා දීමට හැකියාවක් තියනවාද කියලා අහනවා. වෛද්‍යවරයෙක් රෝහලේ රැඳී නොසිටින අවස්ථාවල හැකියාව තිබෙනවා දුරකථන මගින් උපදෙස් දෙන්න. නමුත් ඒ වෛද්‍යවරයා සාධාරණ කාලයක් තුල නැවත පැමිණ ඒ පිළිබඳ වූ යම් තීරණයක් ගන්න පුළුවන්. වෛද්‍යවරයා පැමිණෙන වේලාව සහ රෝගියාගේ තත්ත්වය සලකලා බලලා එතනදී ඒ පාලනාධිකාරියට තීරණයක් ගන්න පුළුවන් ළඟම තියෙන රෝහල වෙත ඒ සිරකරුවා රැගෙන යනවාද කියන කාරණය. ඒ වගේම බන්ධනාගාරය තුල සිටින 7 වෙනි ප්‍රශ්නේ, බන්ධනාගාරය තුල සිරකරුවන් හට ඇදුම හෝ heart attack වගේ තත්ත්වයක් ඇති වුවහොත් ඒ අවස්ථාවේදී වෛද්‍ය ආධාර සැපීම සඳහා රාත්‍රී කාලයේදී බන්ධනාගාරය තුල වෛද්‍යවරුන් සිටීද කියන එක. අදාළ හදිසි රෝගී තත්ත්වයන් නැතිවන අවස්ථාවේ බන්ධනාගාරය තුල වෛද්‍යරයෙක් සිටියහොත් ඔහු විසින් අවශ්‍ය ප්‍රතිකාර ලබා දෙනවා. අර මං කියපු විදිහටම එහෙම නැති අවස්ථාවක් වුණොත් ඔහුගෙන් දුරකථන මාර්ගයෙන් උපදෙස් ලබා ගන්න පුළුවන්. ඔහු වෙන වේලාව සහ රෝගියා පත් වෙලා තියෙන තත්ත්වය අතර ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. ළඟම තියෙන රෝහල වෙත රෝගියා රැගෙන යාමට උපදෙස් දීලා තිනවා. ඒ වගේම 2025 සැප්තැම්බර් මාස සිට ඔක්තෝබර් මාස 9 වෙනි දින දක්වා කාලය තුල යාපනයේ බන්ධනාගාරය තුලදී මියගිය සිරකරුවන් සංඛ්‍යාව කොපමණද කියලා අහනවා. 2025 ඔක්තෝබර් මාස 26 සිට සැප්තැම්බර් මාස 26 දින සිට ඔක්තෝබර් මාස 9 වෙනි දින දක්වා යාපනයේ බන්ධනාගාරය තුල සිරකරුමන්න කිසිවක් නොමැති බව තමයි වාර්තා කරලා තියෙන්නේ. 9 ඉදිරියේදී බන්ධනාගාර වෛද්‍ය පාසුකම් නැංවීම සඳහා ඔබ විසින් කමිටුවක් පත් කර බන්ධනාගාර සිරකරුන්ගේ මූලික අයිතිවාසිකම් ආරක්ෂා කිරීමට කටයුතු කරන්න පුළුවන්ද කියලා අහනවා. ඒ වගේ බන්ධනාගාර රෝහලේ පහසුකම් වැඩි දියුණු කිරීම සඳහා සෞඛ්‍ය අමාත්‍යාංශ විදිහට අපි ක්‍රියාමාර්ග ගොඩක් අරන් තිනවා. ඒ සඳහා වෙනම අපිට අධ්‍යක්ෂ කෙනෙක් ඉන්නවා. ඔහු මගින් අපි ඊයේ දිනේදී බන්ධනාගාර රෝහල් සම්බන්ධ විශේෂ සාකච්ඡාවක් පැවැත්තුවා. ඒ වගේම බන්ධනාගාර රෝහල් තුර දැනට අපේ භාවිත කරන හැම රෝහලකම ඒ රෝහලට අවශ්‍ය
තත්ත්වයේ ඖෂධ හිඟයකින් තොරව තියෙනවා පෙන්ඩෝල් විතරක් තියෙනවා කියන එක අපි පිළිගන්නේ අපි දැක්ක මීගමු බන්ධනාගාරයේ සිරකරුවන් විසින් අපේ රෝහලේ මේ ඖෂධ ගබඩාව කඩලා දාලා තියුණා. එතකොට එතනත් ඖෂධ විශාල ප්‍රමාණයක් තියුණා. ඒ කියන්නේ බන්ධනාගාරවල රෝහලේ තත්ත්වය මත තිබිය යුතු අවශ්‍ය සියලුම බෙහෙත් බන්ධනාගාරවලට අපි සලසලා තියෙනවා. ඒ වගේම අපි දැනට ක්‍රියා කරගෙන යනවා විශේෂයෙන්ම ජාතික රෝහලේ වගේ සිරකරුවන් සඳහා වූ වෙනම වාට්ටුවක් සකසන්න තියෙන අවශ්‍යතාව පිළිබඳ මොකද රෝගීන්ගේ සහ සිරකරුවන්ගේ ආරක්ෂාව වෙනුවෙන්. ඒ වගේම ඔබ දන්නවා පහුගිය කාලය තුල හොඳින් එළියේ ඉන්න හැම කෙනෙක්ම ලෙඩ වෙන්නේ බන්ධනාගාරට ගියාම. ඒක නිසා බන්ධනාගාර සේවකයන් සෑහෙන ප්‍රමාණයක් අපිට අවශ්‍ය වෙනවා මේ සිරකරුවන් රෝහල් කරා රැගෙන යාමට. මොකද ඔවුන්ගේ ඔක්කොම මෙඩිකල් චෙක්අප් දාන්නේ, ඔක්කොම රෝගීන් තත්ත්වයන් නැති වෙන්නේ, බයිපාස් කරන්නේ, ස්ටෙන්ට් දාන්නේ, ඔක්කොම කරන්නේ වරදකට අහු වුණාට පස්සේ. ඒක නිසා ඉතින් ඒක නිකන් මෙඩිකල් චෙක්අප් කරන අවස්ථාවක් බවට පත් වෙලා තියෙනවා. ඒක නිසා සෑහෙන සිරකරුවන් ප්‍රමාණයක් අපේ සාමාන්‍ය රෝහල් පද්ධතිය තුලත් ප්‍රතිකාර ගන්නවා. ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා, any clarification about about answer? சார் பொட்டி பேதிலி தமிழ் வழிங்கான என்னென்றால் கௌரவ சபாநாயகர் அவர்களே நான் வவுனியா யாழ்ப்பாண சிறைச்சாலையிலே இவ சொல்கிற மாதிரி ஒரு வைத்தியசாலை இருக்கிறது, வைத்தியர்னு ஒரு ரூம் ஒன்று இருக்கிறது. அங்கே வைத்தியர் வருகிறவர், அங்கே ஒரு நர்ஸ் ஒருவர் இருக்கிறார், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வவுனியா சிறைச்சாலை என்றது சிறைச்சாலை இல்லை, அது ஒரு டிடென்ஷன் கேம்ப். விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே சந்தேக நபர்களை கொண்டு வந்து அடைக்கிற இடமாகத்தான் வவுனியா சிறைச்சாலை இருந்தது. அது ஒரு சிறைச்சாலையே இல்லை. கௌரவ சபாநாயகர்களே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே ஒரு தடவை வன்னி எங்கட ஜெகதீஸ்வரன் ஒரு தடவையாவது போய் பார்க்கணும். ஏனென்றால் அது ஒரு டிடென்ஷன் கேம்ப். அங்கே திறந்த வெளியில தான் வெளியில நித்திரோள்றார்கள், அதாவது வந்து நிலத்தில தான் இருக்கிறார்கள். அங்கே ஒருவருக்கு நெஞ்சு நோவு தான் பனடோல் தான் கொடுப்பார்கள். நான் என்ன கேட்கிறேன், வவுனியா சிறைச்சாலையை ஒரு தடவை இவர்கள் இருக்கிற 3 பாராளுமன்ற உறுப்பினர்ல ஒருத்தர் ஒரு நாள் போய் பார்த்து அந்த வைத்தியசாலையில ஒன்கோல் டாக்டர் இருக்கிறாரா இல்லையான்றதை இன்கொயரி பண்ண முடியுமான்னு மட்டும்தான் கேட்கிறேன், வேற ஒன்றும் கேட்கிறேன். ගරු නියෝජ්‍යමාත්තුමා. මම හිතන්නේ ප්‍රශ්නයක් නෙවෙයි, තුමාගේ අදහස් දැක්වීමක් කරේ. අපි හැම බන්ධනාගාරයකම ඉන්න රැඳවියන්ගේ වෛද්‍යමය පැත්තෙන් ඔවුන්ගේ ජීවිත සුරක්ෂිත කිරීමට අවශ්‍ය සියලු පියවර අරගෙන තිනවා. ඒ වගේම මේ පාසුකම් වැඩි දියුණු කරමින් පවතිනවා.